மாதாஜி இது போட்டுக்கல. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க ஹரே வளமுடன் கிருஷ்ண. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன். హరే కృష్ణ మాతాజీ. మంచినీళ్ళు గంట ఒక 5 నిమిషం వేసుకుంటే. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன் மாதாஜி. தேங்க்யூ. பிரணாம்ஸ் மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. பவழமல்லிகை பூவா மாதாஜி? இது மாதாஜி பாரிஜாத்தம். பாரிஜாத்தம். பவழமல்லி தமிழ். பவளமல்லி தான் இது. சிகப்பு தமிழ்ல பவழமல்லி, சான்ஸ்கிரிட்ல பாரிஜாத்தம். சான்ஸ்கிரிட்ல பாரிஜாத்தம். இப்பதான் சீசன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆமா, நிறைய கொட்டுது மாதாஜி. எடுக்கிறதுக்கு தான் நமக்கு டைம் கிடையாது. ஆமா, வீட்டுல ஒரு பெரிய மரம் மாதிரி இருக்கு மாதாஜி. ஆமா, மரம் தான் அது. ஆனா அது கம்பளி பூச்சி வருது மாதாஜி நிறைய அதுல இல்ல. கரெக்ட். ஆமா மாதாஜி, மண்ணா எக்கச்சக்கமான கம்பளி பூச்சி வருது. இன்னும் 2 மாசம் போனா நிறைய கம்பளி பூச்சி இருக்கும் அதுல. ஆடி மாசம் அதுக்குதான் பயமா. நல்ல மஞ்சத்தூள். அந்த எறும்பு கம்பளி பூச்சி மண்ணுல வேற கொட்டிடுதா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. கழுவி விட்டுருவாங்க. ஓம் நமோ. இப்பெல்லாம் எந்த உயிரையும் கொல்லக்கூடாதுன்ற ஒரு உங்க வீட்டுல நல்ல ஸ்கிரீன் கட்டி வச்சிருக்கீங்க மாதாஜி. எந்த ஏதாவது வந்தா கூட அப்படி தட்டி அப்படி விட்டுறது நான். ஏன்னா எல்லாருமே வாழ்றதுக்கு உலகத்துல இடம் இருக்கும்போது நாமே இன்னொரு ஜீவனை வாழக்கூடாத சுச்சுவேஷன் கொடுக்கணும். பயமா இருக்கு. நமக்கு தாக்குற வரைக்கும் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. தற்பாதுகாப்புக்கு செய்யறது வேற. உங்க வீட்டுல அவரு ஹாரம் கட்டும் பாரு மாதாஜி. அது நவராத்திரி அப்ப நிறைய போகும். எல்லா விக்கிரகத்துக்கும் ஹாரம் கட்டி போடணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம். பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நாம் இப்போ குரு அஷ்டகத்தோட இன்னைக்கான கிளாஸ் தொடர்ந்து. எல்லாரும் ஜெகநாத ரத யாத்திரை பாத்தீங்களா? பார்த்தோம் மாதாஜி, கொஞ்ச நேரம் தான் பார்த்தோம். கிளாஸ் முடிச்சிட்டு வந்து பார்த்தோம், கொஞ்ச நேரம் பார்த்தோம். ஏதோ ஸ்வீட் எல்லாம் கூட குடுத்துட்டு இருந்தாங்க மாதாஜி. ஸ்வீட் கூட கேட்டோம் மாதாஜி. கேசரியா என்னமோ குடுத்துட்டு இருந்தாங்க மாதாஜி. கொஞ்ச நேரம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பட் இது பூரி ஜெகநாதர் யூடியூப்ல போயிட்டு இருந்தது, அதையும் பாத்தீங்களா? அது பார்த்தோம். லைவ்ல பார்த்தோம் மாதா. அது எத்தனை 10 நாளைக்கு நடக்குமா இப்போ? அது மெதுவா வரும் மாதாஜி.
அப்படிங்களா? ஆமா, நின்னு அப்ப அந்த எத்தனை நாள் அந்த தேர் போகும்? ஆக்சுவலி எனக்கு அந்த ஐடியா இதுன்னு அதுல போட்டிருக்கு மாதாஜி. எப்ப மாதாஜி? 23rd. 23rd. ஓகே, 3 நாட்கள். அப்போ அது ஒரு இடத்துல எங்கேயும் ஸ்டக் ஆகி நின்னுக்கும் வேற. அதுக்கு என்னமோ கதையெல்லாம் வேற இருக்கு. ஆமா, எப்படி நம்ம பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் வந்து பக்தி வினோத தாகூரோருடைய பிள்ளை இல்லையா? சோ அவருக்கு வந்து வாரிசு இல்லாதப்போ பகவான்கிட்ட வேண்டின்றாராம். சோ உன்னுடைய சேவை புரியறதுக்கு எனக்கு ஒரு வாரிசு இல்லை, கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை வச்சிருக்காரு அவர். அதுக்கப்புறம் அப்புறம் நாள் கழிச்சு வந்து ஒரு குழந்தை, அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி வந்து பிறந்திருக்காரு. பிமல்ல பண்டிட்ன்னு நினைக்கிறேன் அவர் பேர். அந்த இதுல யாரோ டக்கு டக்குன்னு அடிக்கிறாங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. பேக்ரவுண்ட் நாய்ஸ் சைலண்ட் மியூட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ பிரபு. சோ அப்போ அவர் பிறந்த பிறகு இந்த குழந்தை வந்து பகவானுக்கு வந்து திருத்தொண்டு புரியறதுக்காக பிறந்த குழந்தை என்று அவர் உணரவில்லை. ஸோ அந்த சமயம் அவர் பிறந்த ஒரு 6 காலங்களுக்கு இந்த ஜூன் இந்த மாதிரி ஒரு காலகட்டம் வரும் பொழுது, இந்த ரத யாத்திரை வரும் பொழுது அந்த மெயின் ரோட்ல தான் வந்து பக்தி வினோத தாகூராருடைய வீடு இருந்தது. ஸோ அவருடைய வீட்டு முன்னாடி வந்து அந்த ரதம் வந்து நகரவே இல்லையா, நின்று விட்டதாம். ஸோ எதற்கு நின்று விட்டது என்று யாருக்கும் புரியவில்லை. ஸோ 3 நாட்கள் நின்று விட்டது என்று சொல்லப்படுகின்றது. அதுக்கப்புறம் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூருடைய அம்மா வந்து அந்த 6 மாத குழந்தையை எடுத்துட்டு போய் பகவான்கிட்ட வந்து சேவிக்கணும்னு போகும் பொழுது அவருடைய கை வந்து பகவானுடைய அந்த திருவுருவத்தின் மீது படும் பொழுது ஆசீர்வாதமாக மாலை வந்து அந்த குழந்தை மீது விழுந்ததாம். அப்பதான் வந்து தெரிஞ்சதான் இது பகவானுடைய ஆசீர்வாதத்தோடு பிறந்த குழந்தை அப்படின்னு, பகவானின் திருத்தொண்டிற்காக பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மச்சரியமாக அவர் கடைசி வரைக்குமே வந்து வாழ்ந்தார் என்று சொல்லப்படுகின்றது. ஸோ மேலும் மாங்கனியை வந்து இந்த ஸ்டோரியும் நமக்கு தெரியும் இல்லையா? அவரே ஸோ பகவானுக்கு வைக்காம நீ சாப்பிட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தந்தை வந்து சொன்ன பிறகு அதுக்கப்புறம் லைஃப்ல அவரு மாம்பழத்தை சாப்பிடவே இல்லையா. சிறு பிராயத்துல அவ்வளவு வைராகியத்தை கொண்டவர். நம்ம அந்த அளவுக்கு வைராகியமா இருக்கோமா அப்படிங்கறது வந்து நாமளும் வந்து ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும் இல்லையா? சோ வைராகியம் என்பது எவ்வளவு முக்கியம். ஒருவர் தான் ஆற்றக்கூடிய அதாவது பக்தி தொண்டுல வந்து மேன்மையுற வேண்டும், தூய்மை பெற வேண்டும் அப்படின்னா இப்படிப்பட்ட வைராகியங்கள் வந்து நாம கண்டிப்பாக பூண்டு வெங்காயம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தை எடுத்துக்கொண்டால் கடைசி வரைக்கும் அந்த வைராகியத்தை வந்து எடுத்துட்டு போகணும். தட் இஸ் அ தபஸ் ஆக்சுவலி இல்லையா? நம்ம பரிபாலிக்கக்கூடிய ஒரு ரெனவுன்சேஷன். துறவரம் என்பதும் அதுவும் ஒன்றுதான். காஃபி டீ, நோ காஃபி டீ. சில பேருக்கு வந்து டெம்டேஷன் இழுத்துட்டே இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வாயை வந்து கட்டுப்படுத்தினா வயிறை கட்டுப்படுத்த முடியும். அதுக்கப்புறம் வந்து பிறப்பு உறுப்புகளையும் கட்டுப்படுத்த முடியும். இது 3க்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது தான். ஸோ அதனால இந்த 3மே லிங்க்டு. NOIல நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல அதுதான் வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது இல்லையா? ஸோ ஒருவன் இதை கட்டுப்படுத்தினால் பிற புலன்களை கட்டுப்படுத்துவதற்கு எல்லாமே டிபெண்டன்ட் அது இல்லையா? எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் பகவத்கீதையிலே பகவான் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார் இல்லையா? ஸோ குணத்திரய விபாக யோகத்திலையும் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இந்த உணவுப் பொருட்களை உண்டால் இத்தகைய குணாதிசயங்களை நாம் அபிவிருத்தி செய்து கொள்வோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம பக்தியில போகணும்னா தேவையற்றது எல்லாம் நம்ம விலக்கி தூரமாக எரிந்துவிடும். அதனுடைய நன்மை நமக்குத்தான். பக்தி செய்வதால் யாருக்கு நன்மை? இந்த ஆத்மாவாய் இந்த உடலில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாவுக்குத்தான் நன்மை. விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தை அந்த ஆத்மாவுக்கு நாம் இட்டு செல்கின்றோம் என்ற அர்த்தம். சோ பகவானுக்கு இது எந்த லாபமும் கிடையாது. அவருக்கு வெறுமனே கருணை. இங்க நம்ம வந்து எல்லாமே உழன்று கொண்டிருக்கின்றோம், கடினமான சூழ்நிலை எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் அவருக்கு இல்லையா? அதனால்தான் என் தாழ் பணிந்து நீங்கள் வந்து பக்குவத்தை அடையணும். ஏனென்றால் மனிதனாகப்பட்டவன் ஏதோ ஒரு அடிக்ஷனுக்கு நம்ம இருக்கோம் இல்லையா? ஏதோ ஒன்று நமக்கு வந்து எதன் மீதாவது ஒரு பற்றுதலை நாம வளர்த்து கொள்ளாமல் இருப்பதே கிடையாது. ஆசை எனக்கூடிய அந்த அதாவது பண்பு நம்ம கிட்ட இருக்கவே செய்கின்றது. அந்த பண்பை நாம வந்து நல்முறையில் மாற்றி அமைத்து கொண்டால் நமக்கு நன்மை வரும் என்பதற்காக தான் பகவான் தன் பாதங்களில் சரணடை என்று சொல்கின்றார். அனைத்து தர்மங்களையுமே
வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து பகவானின் திருப்பாதங்களை வந்து சரணடைய வேண்டும் என்று பகவான் எதிர்பார்க்கின்றார். ஏனென்றால் அதன் பலன் நமக்கு வழங்குவதற்காகத்தான் அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் நாம உணரணும். அவருக்கு எந்த நன்மையும் கிடையாது. தவறில் விழுந்த ஆத்மாக்களை ரட்சிப்பது என்பது அவருடைய கடமையாயிற்று இல்லையா? சோ நாம் எல்லாரும் அவர் திருப்பாதங்கள் படிந்து அவருடைய அதாவது நாட்டை அடையணும் என்பதற்காகத்தான் பகவான் வந்து எப்பொழுதுமே சொல்கின்றார். நிறைய இடங்கள்ல பகவத்கீதையில அதுதான் சொல்றார். ஸோ ஃபோக்கஸ்ட் ஆன் ஒன் திங், ஒரே ஒரு இது மீது நம்மளுடைய மனதை வந்து லயிக்கணும். ஆசை என்பதும் அதன் தரப்பில் நாம் விட்டு செல்லணும். ஆசையை நாம் விட முடியாது, ஆனால் பக்குவப்படுத்த முடியும். அதை மடைமாற்றிக்கொண்டு எதன் மீது ஆசைப்பட வேண்டும் என்பதை வந்து செய்யக்கூடிய அந்த அந்த குவாலிட்டி நம்ம கிட்ட உண்டு. அதைத்தான் நீங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு பகவான் நமக்கு எடுத்துரைக்கிறார் இல்லையா? அதற்கு நமக்கு என்ன வேண்டும்? குருவனுடைய அனுகிரகம் வேண்டும். டைரக்டா வந்து பகவான் கிட்ட போகிறதுக்கு பதிலா குருவின் முகாந்திரமாக செல்வது என்பது நமக்கு உசிதமான செயல். இட் இஸ் ஆல்வேஸ் அட்வைஸ் டு த குரு பரம்பரா. ஸோ நம்முடைய குருவின் மூலியமாக அடையும் பொழுது ஏனென்றால் நம்முடைய இம்மிடியட் கஷ்டத்தை வந்து பகவான் ரூபத்திலிருந்து நோக்கி கொண்டிருப்பவர் யார் என்றால் குரு இல்லையா? நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலுமே கடைசி ஆத்மா வரைக்கும் ஒரு குருவிடத்தில் தாழ்படைந்த சீடன் அவனுடைய கரை அவன் பகவானிடத்துல வந்து சேர்ற வரைக்குமே he will be waiting. அவர் வந்து அந்த கோ பேக் டு காட் ஹெட் போக முடியாது. he has to wait. லாஸ்ட் டிசைபிள் வரைக்குமே கோ பேக் டு காட் ஹெட் வர வரைக்கும் he has to wait. அப்படின்னா நமக்கு வந்து இமீடியட்டா நமக்கு வந்து ரட்சணை வந்து யார் மூலயமா வர்றதுன்னா குருவின் மூலயமாக. குரு தத்துவத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும், முக்கியத்துவத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால குருவினுடைய அனுகிரகம் இல்லாமல் நாம எதையுமே சாதிக்க முடியாது. சோ அதற்கான வாய்ப்பு இல்லாத போது டைரக்டா பகவானை பார்த்துப்பார். வாய்ப்பு கிடைக்க பெற்ற பிறகு நாம் அதை நாம உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லையா? சம்சாரதாவா நலலீலலோகா திராணாய காருண்ய கனகநாத்வம் संसारगावा नललीडलोका प्राणाय कारुण्य कनकनत्वम् प्राप्तस्य कल्याण गुणार्णवश्या वन्दे गुरुश्री चरणारविन्दम् प्राप्तस्य कल्याण गुणार्णवश्या वन्दे गुरुश्री चरणारविन्दम् महाप्रभो कीर्तन नित्य गीता वादित्रमाद्यान् मनसुरसेना महाप्रभो कीर्तन नित्य गीता वादित्रमाद्यान् मनसुरसेना रोमाञ्चकम्पा शुधरङ्गबाजो वन्दे गुरुश्री चरणारविन्दम् वन्दे गुरुश्री चरणारविन्दम् श्रीविग्रहाराधन नित्यनाना शृङ्गार तन्मन्दिरमार्जनादौ युक्तस्य भक्तांश नियुञ्जदोऽपि वन्दे गुरुश्री चरणारविन्दम् युक्तस्य भक्तांश नियुञ्जतोऽपि वन्दे गुरुश्री चरणारविन्दम् चतुर्विधाशी भगवत्प्रसादो स्वादन्न तृप्तान् हरिभक्तसङ्गान् चतुर्विधाश्री भगवत्प्रसादो स्वादन्न तृप्तान् कृत्वैव तृप्तिं भजत सदैव वन्दे गुरुश्री चरणारविन्दम् कृत्वैव तृप्तिं भजत सदैव वन्दे गुरुश्री चरणारविन्दम् श्रीराधिका माधवयोरापारा माधुर्यलीला गुणरूपं नाम्ना
श्रीराधिका माधुर्यलीला प्रतीक्षणा स्वादनलोलुपश्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् निकुञ्जयूनो रतिकेलिसेदैर् यायालिबीर्योक्तिरपेक्षणीया निकुञ्चयूनो तत्र त्रिदाक्षात् अतिवल्लभस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् साक्षादरित्वेन समस्तशास्त्रैर्युक्तस्तदा भाव्यत एव षड्भिः किन्तु प्रभो या प्रिय एव तस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् हिंदु प्रभुर्या प्रियवदस्यै वन्दे गुरु श्री चरणारविन्दम् यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादात् नगति कुतोऽपि यस्य प्रसादात् ध्यायन्त्वं तस्य यस्य स्त्रीसन्ध्यं वन्दे गुरु श्री चरणारविन्दम् संसारधावा नललीडलोका त्राणाय कारुण्य गणगणात्वम् संसारधावा प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदान्ता स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे
ஜய ராதா கோவிந்த ராதா கோவிந்த ராதே ஜய ராதா கோவிந்த ராதா கோவிந்த ராதே ஜய கௌரநிதாய் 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 ஜய கௌரநிதாய் ஜய பிரபுபதா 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 ஜய பிரபுபதா நிதாய் கௌர ஹரி போல் ஹரி போல் ஹரி போல் நிதாய் கௌர ஹரி போல் ஹரி போல் ஹரி போல் ஹரி போல் நிதாய் கௌர ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நாம இப்போ 40வது பதத்துல இருக்கோம் இல்லையா? பகவானுடைய திரு ரூபத்தில் யக்ஞங்கள், யக்ஞங்களுடைய வஸ்துக்கள், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனால்தான் யக்னேஸ்வரர் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தையும் ரொம்ப அற்புதமாக நம்ம முந்தைய 2 பதங்கள்ல விளக்கப்பட்டிருக்கிறத நாம பார்த்தோம் இல்லையா? மேலும் ஹோமங்கள் எல்லாம் செய்கின்றோம், யக்ஞங்கள் செய்கின்றோம். சோ பல்வேறு விதமான யக்ஞங்கள் எல்லாமே இருக்கின்றது. அந்த யக்ஞங்கள்ல எத்தனை விதமான யக்ஞங்களும் அவருடைய ரூபத்துல ஒவ்வொரு விதமான அதாவது அங்கங்களுக்கு ஒப்பிடப்பட்டிருப்பதை நாம பார்த்தோம். அதனால அவர் வேறு, யக்ஞங்கள் வேறு கிடையாது அப்படிங்கறது ரொம்ப அற்புதமான விளக்கத்தை நம்ம பாகவத புராணத்துல நாம அழகாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனால எத்தனையோ இடங்கள் நம்ம யக்னேஸ்வரர் இல்லையா? சோ ஆதி யக்ஞன் யார் அப்படின்ற 13வது அத்தியாயத்துல பகவத்கீதையில 8 கேள்விகள் கேட்கின்றார் இல்லையா அர்ஜுனர். ஆத்மா என்றால் என்ன இல்லையா? அதுக்கப்புறம் கர்மா என்றால் என்ன, அடுத்து ஆதி புருஷ அதாவது ஆதி தெய்வம் என்றால் என்ன, ஆத்மம் என்றால் என்ன, ஆதி பூதம் என்றால் என்ன, ஆதி யக்ஞன் யார், அவர் எங்கே வசிக்கின்றார், இப்படிப்பட்ட கேள்விகளை எல்லாமே முதல் அதாவது ஸ்லோகங்கள்ல வெரி பிகினிங் ஸ்லோகத்திலே ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே இந்த கொஸ்டின் அர்ஜுனர் வைக்கிறார் இல்லையா? அப்போ இந்த விளக்கத்தை அழகாக நாம இனிமே யாராவது நம்ம கேட்டா கூட நம்ம எடுத்துரைக்கலாம். எல்லாத்துக்குமே சாஸ்திரிக் ரெஃபரன்சஸ் உண்டு. ஆனா சில இடங்கள்ல வெறும் ரெஃபரன்ஸா நாம பார்க்கின்றோம், சில இடங்கள்ல நல்ல விளக்கத்தோடு நாம காண்கின்றோம். அதனால இதற்கு மேற்பட்ட உண்மை இந்த பிரபஞ்சத்தில் வேறு எதுவும் இல்லை என்பதை நாம அடிக்கடி நம்ம அந்த உறுதி செய்யக்கூடிய அந்த நிலையை பாகவதத்தை நாம வாசிக்கும் பொழுது ரொம்ப அற்புதமாக நமக்கு வியாசதேவர் எடுத்துரைத்திருக்கிறார் இல்லையா? இங்க சுகதேவ் கோஸ்வாமிக்கும் பரிஷித் மகாராஜுக்கும் இடையிலே நடக்கக்கூடிய இந்த உரையாடல் மூலியமாக நாம இதையெல்லாம் பெறுவதற்கு நாம பிராப்தத்தை பெற்றிருக்கின்றோம். அதனால எல்லா அதாவது குருக்களுக்கும் இல்லையா, வியாசா பீங்க அதாவது யாருக்கு குரு இல்லைன்னா வியாசதேவரை நம்ம இந்த குரு பௌர்ணமி வருது இல்லையா, அப்போ அவரைத்தான் நம்ம வணங்குகின்றோம். சோ டைரக்டா நமக்கு குரு வாக்கிலன்னா வியாசதேவரை நாம வணங்குகின்றோம் இல்லையா? இவ்வளவு பெரிய வேதங்கள் எல்லாவற்றையுமே இந்த சமுதாய மேன்மைக்காக அவர் தொகுத்து கொடுத்திருக்கார். சமுதாய மேன்மை, பக்தர்களாக நாம பிறந்திருக்கக்கூடிய நாம மேன்மை அடைந்து பகவானுடைய திருநாட்டை அடைவதற்கான ஒரு மார்க்கத்தை நாம பெறணும்ன்றதுக்காகவே இவை அனைத்துமே நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் நாம தான் அதை திரும்பி பார்ப்பதற்கான ஒரு காலகட்டத்தை நாம வகுப்பது கிடையாது. அட்லீஸ்ட் வாழ்க்கையினுடைய நம்முடைய அதாவது ஏதோ ஒரு காலகட்டத்தில் இதை வாசிக்கக்கூடிய பிராப்தத்தை எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வழங்கியிருக்கின்றார் இல்லையா? அவருக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துட்டு நாம் இந்த 40வது ஸ்லோகத்துக்கு செல்லலாம். தம் ஸ்ராக்ர கோட்யா பகவம் ஸ்வயா த்ருததா பிரஜாதே பூதர பூ சா பூதராக யதாவனன் நிஹ்சரதோ ததா த்ருதாத மதன் கஜேந்திரஸ்ய ச பத்ர பத்மினிஹி. எஸ், லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, அதோட எங்க சார்பாக உங்களையும் எங்களுக்கு சுட்டி காட்டிய கடவுளுக்கு நன்றி செலுத்துறேன். என்என்டி பிரபுஜிக்கும் சேர்த்து சொல்லிடுங்க, ஏன்னா அவர்தான் இந்த பிளாட்ஃபார்ம். என்என்டி பிரபுஜி has given the platform for all of us இல்லையா? அவருக்கு we are all in debit இல்லையா?
So we are always indebted to இஸ்கான் him. ஆன்லைனுக்கு அவருதான் மாதாஜி அடிக்கோலியவர். ஆமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே நீங்க கிருஷ்ணா. பேராசிரியர், அவர் பிரின்சிபால். Okay, ஹரே கிருஷ்ணா. பேராசிரியர் தான் முதல்ல நான் சொல்ல முடியும், பிரின்சிபாலுக்கு சொல்ல முடியாது. நீங்க கிளாஸ் டீச்சர். ஓகே, டீச்சர் நானே. அவங்க வந்து கிளாஸ் டீச்சர் நீங்க. பிரின்சிபல், அவர் ஹெட் மிஸ்ட்ரஸ் டீச்சர்னு ஆஃப் சொல்லக்கூடாது, பேராசிரியர் தான். மாதாஜி பேராசிரியர் ஓகே. மாதாஜி. எஸ், நான் 2.5 வருஷம் உங்ககிட்டயே தான் படிக்கிறோம் முத்தாஜி. மாதாஜி எங்க அதான் கிளாஸ் டீச்சர் தான் பெட்டா சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்க டீச்சர் நீங்க தான். எங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நீங்க தான். ஓகே, thank you. ஹரே கிருஷ்ணா டீச்சர், லலிதகண friend, மாதாஜி, வாசிங்க. வழிகாட்டி எல்லாமே. हरे कृष्णा माता जी। All credit goes to him. மாதாஜி. Yes. Hare Krishna. दंष्ट्राग्रगोड्या भगवंस्तया धृता विराजते भूतर भूसभूतरा यथा वनन्निहसतो तथा धृता मदन् गजेन्द्रस्य सपत्र पद्मिनी தம்ஷ்ட அக்ரகோட்யா தந்தங்களின் நுனிகளினால் பகவன் ஓ முழுமுதற் கடவுளே துவயா உம்மால் திருதா நிறுத்தப்பட்டது விராஜதே அழகாக இருக்கிறது பூதர ஓ பூமியை தூக்கி நிறுத்தியவரே பூஹு பூமி ச பூதரா மலைகளுடன் யதா இருப்பதை போன்று வனாத் நீரிலிருந்து நிகசரதக வெளியே வந்தது ததா தந்தத்தினால் திருத்தா பிடித்தது மதம் கஜேந்திராஸ்ய மதம் கொண்ட யானை ச பத்ர இலைகளுடன் பத்மினி தாமரை மலர். மொழிபெயர்ப்பு. ஓ பூமியை தூக்கி நிறுத்தியவரே, மலைகளுடன் கூடிய இப்பூமியினை உமது தந்தங்களினால் நீர் தூக்கிய காட்சியானது இலைகளுடன் கூடிய தாமரை மலரினை மதம் கொண்ட யானையானது தனது துதிக்கையினால் தூக்கி கொண்டு நீரிலிருந்து வெளிவருவதை போல் இருந்தது. பொருளுரை. பூமியின் நற்காலம் இங்கே போற்றப்படுகிறது. ஏனெனில் பகவானால் அது நீரிலிருந்து வெளியே தூக்கி நிறுத்தப்பட்டது. அதன் அழகானது யானையின் தும்பிக்கையில் இருந்த தாமரை மலரோடு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. இலைகளுடன் கூடிய தாமரை மலர் எழில் மிக்கதாக இருக்கும். அதுபோல் மலைகளுடன் கூடிய பூமியானது பகவானின் தண்டங்களில் அத்தாமரை மலர் போன்றே காட்சி அளித்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ பகவான் அந்த இரு பற்களுக்கு இல்லையா மத்தியில வந்து பூமியை அழகாக அதாவது தாங்கி இருக்கின்றார். அதை பார்ப்பதற்கு எவ்வாறு இருக்கின்றது என்றால், யானை வந்து தன்னுடைய துதிக்கையில வந்து அதான் எடுத்துட்டு இருக்கு இல்லையா, தாமரை மலரை எவ்வாறு ஏந்தி இருக்குமோ அது போல இருந்தது என்று ரொம்ப அற்புதமாக இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளுரையில வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ நாம இந்த இடத்துல பார்க்கலாம். தம்ஷ்ராக்ர கோட்யா பகவம் ஸ்வயா கிருதாத விரஜாதே பூதர பூசக பூதராக யதாவனன் நிசரதோ ததா திருததா மதன் கஜேந்திரஸ்ய, அதுலயே சொல்லியாச்சு, மதன் கஜேந்திரஸ்ய ச பத்ர பத்மினி, பத்மினி என்றால் தாமரை. சோ பத்ர பத்மினி தம்ஷ அர்க்க கோட்யா, அதாவது தந்தங்களுடைய நுனியில வந்து அழகாக வந்து பிக்ஸ் பண்ணிட்டார் அவர் வந்து. சோ பகவான் முழுமுதற் கடவுளே வயா உம்மால் திருதா நிறுத்தப்பட்டிருக்கின்றது இல்லையா. அந்த பூமி வந்து அழகாக அந்த தந்தங்களோட நுனி பாகத்துல வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. விரஜதே அழகாக இருக்கின்றது. பூதர ஹோ பூமியை தூக்கி நிறுத்தியவரே, பூமி சா பூதரா மலைகளுடன் யதா இருப்பதை போன்று வனாத் நீரிலிருந்து இல்லையா நிசராத வெளியே வந்தது ததா தந்தங்களினால் திருதா பிடித்தது மதம், அது எப்படின் மதம் கஜேந்திரஸ்ய மதம் கொண்ட யானை சா பத்ரா இலைகளுடன் பத்மினி தாமரை மலர். சோ பூமியை தூக்கி நிறுத்தியவரே, இங்கே பகவானை வந்து பிரம்மர் வந்து அழகாக புகழாரங்கள் சூட்டுகின்றார். மலைகளுடன் கூடிய பூமியினை உமது தந்தங்களில் நீர் தூக்கிய காட்சியானது, அதை ஏந்திய காட்சியானது இலைகளுடன் கூடிய தாமரை மலரினை மதம் கொண்ட யானையானது எவ்வாறு துதிக்கையில வந்து தூக்கி கொண்டு நீரிலிருந்து வெளியே வருவதை போல இருந்தது என்று
ரொம்ப அற்புதமான ஒரு ஓமை வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா? பூமியின் நற்காலம் இங்கே போற்றப்படுகின்றது. ஏனெனில் பகவானால் அது நீரிலிருந்து ரட்சிக்கப்பட்டது இல்லையா? அதன் அழகானது யானையின் தும்பிக்கையில் இருந்த தாமரை மலருக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. இலைகளுடன் கூடிய தாமரை மலர் எழில் மிக்கதாக இருக்கிறது. அது போல மலைகளுடன் கூடிய பூமியானது பகவானின் தந்தங்களில் வந்து அந்த தாமரை மலர் போன்றே காட்சி அளித்ததாக ரொம்ப அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. எஸ், ஜெய்ஸ்ரீ கண்ணன் மாதாஜி, நெக்ஸ்ட் வாசிங்க. த்ரயீமயம் ரூபம் இதம் சா சௌகரம் பூ மண்டலேனாதக ததா ஹிருதேன தே தகாசி ஸ்ருங்கோட கணேன பூயசாக குலாஷேந்திரஸ்ய யதைவ விப்ரமஹ. எஸ், வாசிங்க. த்ரஹீமயம் ரூபமிதம் ச சௌகரம் பூமண்டலேனாத ததா ஹிருதேன தே தகாஸ்தி சிங்கோடகணேன பூயசா குலாச்சலேந்திரஸ்ய யதைவ விப்ரமஹ. த்ரஹீமயம் வேதங்களின் உருவமானவர், ரூபம் வடிவம், இதம் இந்த, ச மேலும், சௌகரம் பன்றி, பூ மண்டலேன பூமண்டலத்தினால், அத இப்பொழுது, சதா தந்தங்களினால், ஹிருதேன நிறுத்தப்பட்டது, தே உமது, சகாஸ்தி ஒளிர்தல், ஸ்ருங்க ஊட் மலை சிகரங்களினால் நிறுத்தப்பட்ட, கணேன மேகங்களினால், பூயசா மிக அழகுபடுத்துகிறது, குல அச்சல இந்திரஸ்ய பெரும் மலைகளின் யதா இருப்பதை போன்று, ஏவ உறுதியாக, விப்ரமக அலங்காரம். மொழிபெயர்ப்பு. ஓ பகவானே, பெரிய மலைகளின் உச்சி சிகரங்கள் மேகங்களினால் அணி செய்யப்படும் பொழுது அழகு பெறுகின்றன. உமது உன்னத உடலும் எழில் மிக்கதாக விளங்குகிறது. ஏனெனில் உமது தந்தங்களினால் நீவிர் பூமியை தூக்கி அவற்றின் நுனியில் அதனை நிறுத்தி இருப்பதினாலேயாம். பொருளுரை. விப்ரமக என்னும் வார்த்தை மிகவும் குறிப்பிடத்தக்கது. விப்ரமக என்றால் மாயை என்றும் அழகு என்றும் பொருள் தரும். பெரிய மலையின் உச்சி சிகரத்தில் காணப்படும் மேகம் அம்மலையினால் தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பது போலவும், அதே சமயம் பார்ப்பதற்கு எழில் மிக்கதாகவும் தோன்றும். அதே போல் பகவானுக்கு தனது தந்தங்களின் நுனியில் பூமியினை நிறுத்த வேண்டும் என்னும் நியதி இல்லை. ஆயினும் அவர் இதனை செய்த பொழுது பூமியில் உள்ள தூய பக்தர்களினால் பகவான் எவ்வாறு எழில் மிகுந்து விளங்குகிறாரோ அதுபோல் பூமியானது எழில் மிக்கதாய் விளங்கியது. பகவான் உன்னதமான வேத மந்திரங்களின் வடிவமாக திகழ்ந்த போதிலும் அவரது எழில் மிகவும் சிறந்து விளங்கியதற்கு காரணம் பூமியினை அவர் தந்தங்களினால் தூக்கி நிறுத்தியதினாலேயே ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அதான் ரட்சணை என்று செய்யும் பொழுது அந்த சுச்சுவேஷன்ல பகவானுடைய சொரூபத்தை காணும் பொழுது ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய காட்சியாக இந்த பொருளுரையில நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு அவதாரத்தின் பொழுதும் இந்த நிகழ்வுகளை நாம பார்க்கலாம் இல்லையா? ரூபத்தினுடைய மகிமை அவர் ஆற்றக்கூடிய கடமை, அதாவது பகவானுடைய லீலைகளை பொறுத்து நாம ரொம்பவுமே நாம ரசித்து அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அதாவது தசாவதாரத்தை நாம எத்தனை முறை கேட்டாலும் மீண்டும் ஒரு முறை கேட்கணும்னு நமக்கு தோணும் இல்லையா? அங்கே பகவானுடைய ரூபம் அதாவது பாதி சிங்கம் பாதி உடல், அதாவது மனித உடல், அதுக்கப்புறம் மச்ச அவதாரம், கூர்மாவதாரம், இப்படி வெவ்வேறு விதமான ரூபங்களை அவர் ஏற்றிருந்தாலுமே அந்த ரூபத்தில் அவர் ஆற்றிய செயல்கள் மற்றும் லீலைகளை தான் நம்ம மேன்மையாக எடுத்துக்கொள்கின்றோம் இல்லையா? உண்மையிலேயே அந்த ரூபத்தை பற்றி நாம பெருசா யோசிக்கிறது கிடையாது. அந்த ரூபத்தினுடைய மகிமையே அவர் ஆற்றி இருக்கக்கூடிய லீலைகளை பொறுத்து நாம இன்னும் மேன்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு சென்று விடுகின்றோம். இதுதான் பகவானுடைய லீலைகளுடைய மகிமையே. சோ மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் என தோணக்கூடிய அந்த லீலைகளை கொடுக்கக்கூடிய மனசு யாரை பற்றி பேசினால் நமக்கு மீண்டும் கேட்க தோணும்னா பகவானை பற்றி பேசும் பொழுதுதான் இல்லையா? அயர்வு என்பது நமக்கு வரவே வராது. த்ரயீமயம் ரூபம் இதம் சா சௌகரம் பூமண்டலேனாத ததா திருதேன தே சகாஸ்தி ஸ்ருங்கோட கணேன பூயசா குலசேந்திரியஸ்ய யதைவ விப்ரமஹ. விப்ரம எனக்கூடிய பதம் மிக முக்கியமான பதமாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அழகு, அலங்காரம், மாயை, இதம், இந்த மாதிரியான ஒரு மீனிங்கோட இருக்கக்கூடியதுதான் விப்ரமா எனக்கூடிய அந்த வார்த்தை. சோ த்ரயீமயம் வேதங்கள், அதாவது த்ரயி என்றாலே 3 வேதங்கள் இல்லையா? மயம் வேதங்களில் உருவமானவர், ரூபம் வடிவம், இதம் இந்த, சா மேலும், சௌகரம் பன்றி, பூமண்டலேன பூமண்டலத்தினால், அத அப்பொழுது, ததா தந்தங்களினால்,
திருத்தேன நிறுத்தப்பட்டது இல்லையா, அந்த நுனியில வந்து அழகாக நிறுத்தப்பட்டது. தே உமது, சகாஸ்தி ஒளிர்தல், அவருடைய ரூபத்துல வந்து பிரகாசம் இல்லையா. ஸ்ருங்க ஊட, மலை சிகரங்களில் நிறுத்தப்பட்ட, கணேன மேகங்களால், பூயசா மிக அழகுபடுத்துகின்றது. நம்ம கூட ஒரு இயற்கை காட்சியை வந்து போட்டோ எடுக்கும் பொழுது ஒரு மலையோட வந்து அந்த மேக கூட்டம் மர்ஜார மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பக்கம் ஒரு சூரியனுடைய பிரகாசம் இருக்கிறது போல. அது ஈவினிங் டைம்ல நம்ம அதை இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் பார்க்கலாம். அதை பார்ப்பதற்கு அந்த இயற்கை ரொம்ப அற்புதமாக தோன்றும் இல்லையா. அது போலதான் இந்த இடத்துலயும் வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. பூயசா மிக அழகுபடுத்துகிறது. குச அசல இந்திரஸ்ய பெரும் மலைகளின், யதா இருப்பதை போன்று, ஏவ உறுதியாக, விப்ரமக அலங்காரம் அதாவது அழகு, மாயை என்று சொல்லப்படுகின்றது. சோ பெரிய மலைகளின் உச்சி சிகரங்கள், இன்னொரு ஓமை இது ஆக்சுவலி இல்லையா. பெரிய மலை மேல வந்து ஒரு மேகக்கூட்டம் வந்து அழகாக காட்சியளித்தால் எப்படி இருக்குமோ அது போன்று இருந்தது. பகவான் வந்து அந்த பூமியை தன்னுடைய இரு தந்தங்களுக்கு மத்தியில வந்து பிக்ஸ் பண்ணியது, அதாவது அதை வந்து நிறுத்தி இருப்பதை பார்ப்பதற்கு இன்னொரு ஊமை வந்து இந்த பதத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. உமது உன்னத உடலும் எழில் மிக்கதாக, ஏன்னா பிரகாசம் என்பது ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றது இல்லையா. சோ விளங்குகிற, ஏனெனில் உமது தந்தங்களில் நீர் பூமியை அவற்றின் நுனியில் அதனை நிறுத்தியிருப்பதனாலே ஆகும். சோ பிகாஸ் யூ ஹேவ் ஃபிக்ஸ்டு த எர்த் இல்லையா, அந்த இரண்டு தந்தங்களுக்கு மத்தியில வந்து பிக்ஸ் பண்றதுனால அந்த ரூபத்தை காண்பதற்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருப்பதாக இந்த இடத்துல இந்த பதத்துல ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. விப்ரம என்னும் வார்த்தை மிகவும் குறிப்பிடதாகும், மிக முக்கியத்துவம் வாய்ந்த பதமாகும். விப்ரம என்றால் மாயை அல்லது அழகு என்று பொருள்படக்கூடிய பதமாகும். பெரிய மலை உச்சியின் சிகரத்தில் காணப்படும் மேகம் அம்மலையில் தடுத்து நிறுத்தியது போல நமக்கு தோன்றும், ஆனால் அதே சமயம் பார்ப்பதற்கும் மிக அழகாக இருக்கும் இல்லையா. அது போல பகவானுடைய தந்தங்களில் அந்த நுனிகளில் வந்து இரண்டு தந்தங்களுக்கு மத்தியில வந்து பூமியை வந்து நிலை நிறுத்தி இருப்பது, அந்த மலையினுடைய மேகமூட்டம் எவ்வாறு கவரப்பட்டிருக்கிறதோ அது போல காட்சியளிப்பதாக இந்த பதத்துல வந்து ரொம்ப அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கு. இதனை ஆயினும் அவர் இதனை செய்த பொழுது பூமியில் உள்ள தூய பக்தர்களினால் பகவான் எவ்வாறு எழில் மிகுந்து விளங்குகிறாரோ அது போல பூமியானது எழில் மிக்கதாக விளங்கியது இல்லையா. சோ அது இந்த பிரபஞ்சத்துல வந்து தூய பக்தர்கள் வந்து இருப்பதனால் இந்த பிரபஞ்சமே ரொம்ப வந்து அழகாக காட்சியளிக்கின்றது. அது போல இந்த பூமியும் வந்து பகவானுடைய, அதாவது பூமியும் வந்து பகவானுடைய அந்த தந்தங்களுக்கு மத்தியில் இருப்பது வந்து ரொம்ப அற்புதமாக இருப்பதாக காட்சியளிப்பதாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. பூமியும் எழில் மிக்கதாக அந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பகவான் உன்னதமான வேத மந்திரங்களின் வடிவமாக திகழ்ந்த பொழுதும் அவரது எழில் அந்த இரண்டு சிறந்து விளங்கியதற்கான காரணம் பூமியினுடைய, அதாவது அந்த பூமி வந்து தந்தங்களுக்கு மத்தியில் நின்று இருப்பதை காண்பதற்கு ரொம்பவும் அழகாக இருந்ததாக இந்த பதத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், கீதா மாதாஜி வாசிங்க. சமஸ்தாபனையனாம் ஜகதாம் சா தஸ் துசாம் லோகாய பத்னீம் அசிவாதரம் பிதாக விதேம சாஷ்ய நமசா சக துவையாக யஸ்யாம் ஸ்வதேஜோ அக்னிம் ராவணாவ் அதாக. சமஸ்தாபயாயம் ஜகதாம் சா சதத்துலா சுசாம் லோகாயா பத்தினிம் அசி பாதரம் பிதா விதேமா சாஸ்யா நமசா சகத்வயா யஸ்யாம் சுவதேஜோ அக்னியும் இவாரணா யதகா. What of meaning? சமத்தபாபா ஏன் இப்பூமியினை தூக்கியது? ஜகதாம் அசைகின்ற, ஒரு நிமிஷம், அதாவது அசைகின்ற, சா தத்து சாம் அசையாத, லோகாய அவற்றின் இருப்பிடத்திற்காக, பத்தினி மனைவி, அசி நீர், மாதரம் அன்னை, பிதா தந்தை, விதேமா நாங்கள் அளிக்கிறோம், சா மேலும், அசியா அன்னைக்கு, நமசா எல்லா பந்தனங்களுடன், சகா கடவுடன், வயா உம்முடன், எஸ்யாம் எதனை,
சுவா தேஜா உமது தேஜா உமது தனித்த சக்தினால் அக்னி இவை போன்று அரண்வா அரணி கட்டையில் அதர வைத்திருத்தல். பக்தி வேதாந்த சுவாமி சில பிரபுபாதற்கு ஜெய். ஓ பகவானே, அசைகின்ற அசையாத அனைத்து உயிர்களுக்கும் உறைவிடமாக திகழ்மி பூமியானது அன்னை என்றால் நீரே பரமத்தந்தையாக விளங்குகிறேன். அன்னை பூமியுடன் சேர்ந்த நாங்கள் எங்கள் மரியாதைக்குரிய வந்தனங்களை உமக்கு செலுத்துகிறோம். அரணிக்கட்டையில் ஒரு தேர்ந்த வேள்விக்காரன் நெருப்பினை இணைந்திருப்பது போல் நீர் அன்னை பூமியினிடத்தில் உமது சுயசக்தினை இணைத்திருக்கிறாய். பொருளுரை. பூமியினை நிலைநிறுத்தியிருக்கும் புவி ஈர்ப்பு சக்தியானது இங்கே பகவானின் சக்தி என்று விளக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தேர்ச்சி பெற்ற வேள்வி செய்யும் அந்தணன் அரணிக்கட்டணையினுள் வேத மந்திரங்களின் மூலம் நெருப்பை வைத்திருப்பது போன்று பகவான் தனது சக்தியினை பூமியில் வைத்திருக்கிறார். இந்த ஏற்பாட்டினாலே பூமி அசைகின்ற அசையாத அனைத்து உயிர்களுக்கும் வசிப்பிடமாக ஆகியது. தாயின் கர்ப்பையில் தந்தை எவ்வாறு குழந்தைக்கான விதையினை வைக்கின்றாரோ அதுபோல் உலகில் வாழும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அன்னை பூமியின் கருப்பையில் வைக்கப்பட்டனர். பகவானை தந்தையாகவும் பூமியை தாயாகவும் கொள்ளும் இக்கருத்தானது பகவத்கீதையில் 14.4 விளக்கப்பட்டிருக்கிறது. தாம் பிறப்பெடுக்கும் அன்னை பூமியினிடத்தே பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பக்தியுடையோராக இருக்கின்றனர். ஆயினும் அவர்கள் தந்தை யார் என்பதை அறிந்தில்லர். பிள்ளைகளை பெறுவதில் அன்னை சுதந்திரமானவள் அன்று. அதுபோல் பரமத்தந்தையான முழுமுதல் கடவுளின் தொடர்பு இல்லாமல் ஜட இயற்கையில் உயிர்குலங்களை உண்டு பண்ண முடியாது. ஸ்ரீமத் பாகவதம் அன்னையுடன் சேர்ந்த பரம புருஷ பகவானான தந்தைக்கும் வணக்கம் செய்ய சொல்கிறது. ஏனென்றால் அசைகின்ற அசையாத அனைத்து உயிர்களையும் காப்பதற்கு ஆதரிப்பதற்கும் அனைத்து சக்திகளுடன் அன்னையை தாய்மை பெரிய அடைய செய்தவர் தந்தை மட்டுமே ஆவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா கி ஜெய். சோ இந்த இடத்துல பகவானை தந்தையாகவும் இந்த பூமி தாயை தாயாகவும் தாயினுடைய கருவுக்குள்ள நாம் எல்லாருமே ஒவ்வொரு உயிர் வாழியுமே இந்த இடத்துல பிறவி எடுத்திருக்கோம் இல்லையா? சோ அதற்கான விதையை பகவான் தான் வழங்குகிறார். இவர் இருவர் நம்ம கோலோக சாட்ல கூட இதை பார்த்திருக்கோம் இல்லையா? சோ மாயை நம்ம கோலோக சாட்லயும் பார்த்திருக்கோம். மேலும் இந்த பாகவத புராணத்திலேயே நம்ம 3rd cantoலே வாசிக்கும் பொழுது அகங்காரம், பகவானுடைய கடைக்கண் பார்வை, மேலும் மாயை, இதெல்லாம் மாயையினோட சேர்ந்துதான் நம்ம இந்த பிரபஞ்சமே இந்த உயிர்வாழிகள் படைக்கப்படுவதற்கான காரணம் என்றும் நாம படிச்சாச்சு இல்லையா? சோ பகவானுடைய கடைக்கண் பார்வை மாயை மீது விழுந்தாலே அவளால் கருத்தரிக்கப்பட்டு இல்லையா அந்த பூமியில நாம பிறவி எடுக்கின்றோம். ரொம்ப முக்கியமானது. தாயின் சொரூபமாக இந்த பூமியை நாம இந்த பிரகிருத்தியை காண்கின்றோம். இந்த பிரகிருதி இஸ் கெட்டிங் இம்ப்ரெக்னேட்டட் இல்லையா? நாம் எல்லாருமே இங்கதான் ஜனிக்கின்றோம். அதற்கான விதை யார் வழங்குகின்றார்? எல்லாம் வல்ல இறைவன் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ எதன் மூலியமா போறோம்? அதாவது எவ்வாறு அதை மழையின் ரூபத்தில் வருகின்றது. மேலும் யக்ஞங்கள்ல இருந்து அருள் பெருக்கின்றோம். தேவர்களால் மகிழ்ச்சி அடைகிறார்கள் இல்லையா? சோ அதனால விளைச்சல் என்பது ஏற்படுகின்றது. உழைப்போர்கள் உழைக்கின்றார்கள். மேலும் அறுவடையாகின்றது. உணவு பதார்த்தங்கள் படைக்கப்படுகின்றன. உணவை நாம பகவானுக்கு நிவேதனமாக படைத்து அதை நாம் உட்கொள்கின்றோம். இப்படி இந்த மாதிரியான உருமாற்றங்கள் எல்லாமே இந்த பூமியில் தான் நாம நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம் இல்லையா? சோ அப்படி இந்த பிரசாதத்தை நாம் ஸ்வீகரிப்பதால் அதனால் ஏற்படக்கூடிய அதாவது விந்துவின் மூலியமாக ஒரு தாயின் கருவில் பிறக்கக்கூடிய ஒரு பிராப்தத்தை நாம பெறுகின்றோம் இல்லையா? சோ பூமியில இத்தனை செயல்கள் நாம செய்யறோம் இல்லையா? சோ இதை எல்லாமே பூமிக்கு தொடர்போட தான் இருக்கின்றது. அதனால எவ்வாறு பூமியில பகவான் கருத்தரிக்க செய்கின்றார் என்றால் இத்தனை வழியாக இந்த யாக சக்கரத்தின் வழியாகத்தான் நாம் இதையெல்லாம் பெறுகின்றோம் என்பதை மீண்டும் அந்த கோரிலேஷன் நம்ம எடுத்துட்டு வரணும் இல்லையா? சோ எப்படி அந்தந்த இடத்துல அப்படி சொல்றாங்களே நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது இல்லையா? சோ எல்லா செயல்களுக்குமே உள்ள ஒரு இன்னும் டெப்தான செயல் என்ன அப்படிங்கறது எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ நாம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அதை இந்த இடத்துல எடுத்து நம்ம கனெக்ட் பண்ணி மேப் பண்ணிக்கணும் இல்லையா? சமஸ்தாபயானம் ஜகதாம் சா தஸ்துசாம்
லோகாய பத்னீம் அசிமாதரம் பிதாக விதேம தாஷ்ய நமசா சஹ திவ்யாய யஷ்யாம் ஸ்வேதேஜோ அக்னிம் இராவணாவ் அதாக. அதாவது சமஸ்தாபயாய, ஏன் பூமியை தூக்கியது, பகவான் எதற்கு தூக்கினார் என்ற ஒரு இது. ஜகதாம் அசைக்கின்ற, சா தஸ்து சாம் அசையாத, தராச்சரம் இல்லையா, அதாவது அதாவது அசையவன அசையாதவை இல்லையா, உயிர்வாழிகள். லோகாய அவற்றின் இருப்பிடத்திற்காகத்தான், இந்த இடத்துல அசைவன மற்றும் அசையாத இருக்கக்கூடிய அந்த அத்தனை உயிர்வாழிகளையுமே படைப்பதற்காகத்தான். பத்னீம் இங்க இந்த இடத்துல பத்னீம் யாரு, மனைவி இல்லையா. அசி நீர், மாதரம் அன்னை, எங்களுக்கு அன்னை, பகவானுக்கு பத்னி ஆனா நமக்கு அன்னை. பூதாய் பகவானுக்கு பத்னி மற்றும் நமக்கு அன்னை. பிதா தந்தையாக இருப்பவர் எம்பெருமான். விதேமக நாங்கள் அளிக்கின்றோம். சா மேலும் அஷ்ய அன்னைக்கு. நமசா அதாவது எல்லா வந்தனங்களுடன், அதாவது பூதாய்க்கும் நம்ம நமஸ்காரங்களை பகவானுக்கு சேர்க்கும் பொழுது அவளுக்கும் சேர்த்து நாம வந்தனங்களை வணக்கங்களை தெரிவிக்கின்றோம். சக உடன், தவ்யா உடன், ஏஷ்யாம் எதனை, ஸ்வதேஜ உமது தனி சக்தினால், இது யாருடைய சக்தினால் இயங்கிக் கொண்டிருக்கின்றது, எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய தனிப்பட்ட சக்தியினால் தான் இது அதாவது செயலாற்றப்படுகின்றது. அக்னீம் அக்னி, இவ போன்று, அரணவ் அரணிக்கட்டை. சோ அரணிக்கட்டை நம்ம இதுல உபயோகப்படுத்துறது இல்லையா, அத வைத்திருத்தல். சோ அசைகின்ற அசையாத அனைத்து உயிர்களுக்கும் உறைவிடமாக திகழும் இப்பூமியானது, அதாவது பூமியானது அன்னை என்றால் நீரே தந்தையாகின்றீர் என்று அழகாக ஒரு ஊமை கொடுத்திருக்காங்க. அன்னை பூமியுடன் சேர்ந்த நாங்கள் எங்கள் மரியாதைக்குரிய வணக்கங்களை உமக்கு செலுத்துகின்றோம். பூமியோடு சேர்த்து பகவானுக்கு இந்த இடத்துல மரியாதை கலந்த வணக்கங்களை செலுத்துகின்றோம் என்று சொல்லப்படுகின்றது. யார், பிரம்மர் மூலமாக இதெல்லாம் எடுத்துரைக்கப்படுகின்றது. அரணிக்கட்டையில் ஒரு தேர்ந்த வேள்விக்காரன் நெருப்பினை இணைப்பது போல இல்லையா, அந்த ஹோமகுண்டத்துல உபயோகப்படுத்தக்கூடிய அந்த கட்டை போல் நீர் அன்னை அன்னை பூமியினிடத்தில் உமது சுய சக்தியினை இணைத்திருக்கிறீர். that is his own self energy இல்லையா, ஆற்றலினால் பூமியோடு பகவான் இணைந்திருக்கின்றார் என்பதை இந்த பதத்தின் மூலமாக நாம தெரிந்து கொள்ள வேண்டும். பூமியினை நிலை நிறுத்தி இருக்கும் புவி ஈர்ப்பு சக்தியானது நமக்கு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இல்லையா. நம்ம பந்து மேல போட்டா அது திரும்பி கீழே வரும். பந்து மேல போட்டது ஏன் அங்கே நிக்கல, திரும்பி கீழே தான் வரும். ஏனென்றால் பூமி என்பது இழுக்கின்றது இல்லையா. அந்த கிராவிடேஷனல் ஃபோர் புவி ஈர்ப்பு சக்தி இங்கே பகவானுடைய சக்தி என்று விளக்கப்பட்டிருக்கு. ஸோ கிராவிடேஷனல் ஃபோர்ஸை பத்தி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா பிசிக்ஸ்ல. ஒரு தேர்ச்சி பெற்ற வேள்வி செய்யும் அந்தணன் அரணிக்கட்டையினுள் வேத மந்திரங்களின் மூலம் நெருப்பை வைத்திருப்பதை போன்று இல்லையா, அதன் மூலயமா தான் நெருப்பை எவ்வாறு வைக்கிறான், அரணிக்கட்டை மூலயமாக அந்த ஹோமகுண்டத்திற்கு தேவையான வஸ்துக்களை எல்லாம் அர்ப்பணிக்கின்றான். மேலும் நெய்யையும் ஊற்றுகின்றான். இது எல்லாமே அவனுடைய கைகளில் இருந்து சம்பந்தம் இல்லையா, கனெக்டிவிட்டி. அந்த வேள்வி தீக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தம், அந்த அரணிக்கட்டை மூலமா தான் சம்பந்தம் இல்லையா. இந்த ஏற்பாட்டினாலேயே பூமி அசைகின்ற அசையாத அனைத்து உயிர்களுக்கும் வசிப்பிடமாக ஆகின்றது இல்லையா. சோ இத்தகைய ஒரு இணைப்பினால்தான், ஆற்றலினால்தான் இந்த பூமி எனக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல அசையாத உயிர்வாழிகள், அசைகின்ற உயிர்வாழிகள் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கின்றன. தாயின் கருப்பையில் தந்தை எவ்வாறு குழந்தைக்கான விதையை வைக்கின்றாரோ அது போல உலகில் வாழும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அன்னை பூமியின் கருப்பையில் வைக்கப்பட்டிருக்கின்றனர். அதாவது யாரெல்லாம் கட்டுண்ட ஆத்மாக்களோ அவங்க எல்லாருமே பூமி தாயினுடைய கருப்பையில் வைக்கப்பட்டிருக்கின்றனர் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பகவானை தந்தையாகவும் பூமியினை தாயாகவும் கொள்ளும் இக்கருத்தானது பகவத்கீதையில 14.4 ரொம்ப அழகாக விளக்கப்பட்டிருக்கு. நாமும் ஒரு முறை அதை பற்றி பார்ப்போம். சர்வயோனிஷு கௌந்தேய மிருத்யாய சம்பவந்தி யதாக தாஷாம் பிரம்ம மகத்
யோனீர் அகம் பீஜ பிரிதா பிதா. அகம் நான், அதாவது விதையளிக்கக்கூடிய தந்தை நான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகாக எடுத்துரைக்கின்றார் இல்லையா. இட் ஷுட் பி அண்டர்ஸ்டுட் தட் ஆல் ஸ்பீஷீஸ் ஆஃப் லைஃப் இல்லையா, அனைத்து உயிர்வாழிகளுமே இல்லையா ஆர் மேட் பாசிபிள், இந்த பிரபஞ்சத்தில் வந்து சாத்தியமாக பிறப்பெடுப்பதற்கான சாத்தியக்கூறு வந்து என்னுடைய பை பர்த் இல்லையா, ஆர் மேட் பாசிபிள் பை பர்த் இன் திஸ் மெட்டீரியல் நேச்சர் அப்படின்னா இந்த பௌதீக இயற்கை, இந்த பூதாய் இல்லையா, எல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் வந்து சாத்தியமாக்கப்படுகின்றது. அண்ட் ஐ ஆம் த சீட் கிவிங் ஃபாதர் சொல்லிட்டார். நான் தான் விதையளிக்கக்கூடிய தந்தையும் என்று இந்த இடத்துல மீண்டும் வந்து ரொம்ப உத்தரவாதமோட பகவான் அந்த இடத்துலயும் சொல்லியிருக்கார் இல்லையா. அங்க அவ்வளவு டெப்தா நமக்கு தெரியல, ஆனா இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகாக நமக்கு விளக்க உரை மூலியமா அதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா. தாம் இப்பிறப்பெடுக்கும் அன்னை பூமியினிடத்தே பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பக்தியுடையராக இருக்கின்றனர். ஆயினும் அவர்கள் தங்கள் தந்தை யார் என்பது அறிந்திலர். சோ பூதாய்க்கு நாம் எப்பவுமே பூஜை செய்கின்றோம் இல்லையா, கண்டிப்பா செய்கின்றோம். தாயின் ரூபத்தில் தான் பூமியை நாம் என்றைக்குமே காண்கின்றோம். ஆனால் தந்தை யார் என்பது நாம் எப்பவுமே கொஸ்டின் கேட்டதே கிடையாது. தாயின் சொரூபத்தை மட்டுமே நாம வந்து காண்கின்றோம். தந்தை இல்லாமல் வந்து தாய் வந்து நம்மளை வந்து சிருஷ்டிக்கவே முடியாது அப்படிங்கிறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். தந்தையுடைய ஆற்றல் தாய் பூதாயினுள் வந்து இணைந்திருப்பதால் வந்து நாம வந்து இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுத்து கொண்டிருக்கின்றோம். சோ எது வரைக்கும் நமக்கு அந்த சம்பந்தம் இருக்கின்றதோ அது வரைக்கும் நாம மீண்டும் மீண்டும் இந்த பூதாயிடம் வந்து பிறப்பி எடுக்க வேண்டியதுதான். அது போல பரம தந்தையான முழுமுதற் கடவுளின் தொடர்பில்லாமல் ஜட இயற்கையினால் உயிர் குலங்கள் எல்லா குலங்களை உண்டு பண்ணவே முடியாது. பகவானுடைய கடைக்கண் பார்வை இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் எந்த உயிர் வாழியும் படைக்கப்பட முடியாது. ஸ்ரீமத் பாகவதம் அன்னையுடன் சேர்ந்த பரமபுருஷ பகவானை பகவானான தந்தைக்கும் வணக்கம் செய்ய சொல்கின்றது. சோ வெறுமனே தாய்க்கு மாத்திரம் கிடையாது, அதாவது தந்தைக்கு வந்து நம்ம வணக்கங்கள் யாரோட சேர்ந்து, அதாவது பிள்ளைகளாகிய நம்ம தாயோடு கலந்து வந்து தகப்பனாக இருக்கக்கூடிய பகவானுக்கு வந்து வணக்கங்களை வந்து தெரிவிக்கிறோம். ஏனென்றால் அசைகின்ற அசையாத அனைத்து உயிர்களையும் காப்பதற்கும் ஆதரிப்பதற்கும் அனைத்து சக்திகளுடன் அன்னையை தாய்மை பேறு அடைய செய்பவர் தந்தை மட்டுமே ஆவார் இல்லையா. சோ வித்தவுட் ஃபாதர் நோ மதர், நம்ம நோ கிட்ஸ் இல்லையா. அதனால தந்தையும் வந்து அவர் இல்லாமல் இந்த செயல் வந்து இயங்காது என்பதை நாம நன்னா புரிந்து கொள்ள வேண்டும். 43வது பதம் பிரேமமத்தஜி வாசிங்க. கஹ ஸ்ரத்தீநாயன்ய தமஸ்தவ பிரபோ ரசாம் கதாய புவ உத்விபர்ஹனம் நா விசம்யோ அசௌ த்வயி விஸ்வ விஷம்யே யோ மாயேதம் சஸ்ருஜே அதி விஸ்மயம். எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. கஹ ஸ்ரத்தீதான்ய தமஸ்தவ பிரபோ ரசாம் கதாய புவ உத்விபர்ஹனம் ந விஸ்மயோ அசௌ த்வயி விஸ்வ விஸ்மயே யோ மாயேதம் சஸ்ருஜே அதி விஸ்மயம். கஹ வேறு யார், ஷத்தித முயற்சிக்க கூடும், அந்யதமக உம்மை தவிர வேறு எவரும், தவ உமது, பிரபோ ஓ பகவானே, ரசாம் தண்ணீரினுள், கதாயாக கிடந்த பொழுது, புவக புவியின், உத்வீபர்கணம் மீட்டல், ல இல்லை, விஸ்மய அதிசயம், அசௌ இச்செயல், துவயி உமக்கு, விஸ்வ பிரபஞ்சம், விஸ்மயே அதிசயங்களினால் ஆனது, யக அவர், மாயையா சக்திகளினால், இதம் இந்த, சஸ்ருஜே படைத்தல், அத்விஸ்மயம் எல்லா அதிசயங்களையும் கடந்ததாகும். மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளான உம்மை தவிர வேறு யாரும் நீரினுள் இருந்த பூமியை மீட்டிருக்க கூடும். இது ஒன்றும் உமக்கு அதிசயமானதல்ல. ஏனென்றால் பிரபஞ்ச படைப்பிலேயே நீர் மிகவும் வியத்தகு செயல் புரிந்தவர் ஆபீர். உமது சக்தியினாலேயே நீர் இவ்வற்புதமான பிரபஞ்சத்தினை படைத்திருக்கிறீர். பொருளுரை. ஒரு விஞ்ஞானி மிகவும் கவர்ச்சிகரமான ஒன்றை கண்டுபிடித்தான் என்றால் மக்களும் சாதாரண மனிதர்களும் எந்த விதமான கேள்வியுமின்றி அதனை அதிசயமானது என்று ஏற்றுக்கொள்கின்றனர்.
ஆனால் அறிவாளி இக்கண்டுபிடிப்பினால் ஆச்சரியப்பட மாட்டான். அவன் அந்த விஞ்ஞானிக்கு அற்புதமான மூளையை கொடுத்த ஒருவனையே பாராட்டுவான். ஒரு சாதாரண மனிதனும் ஜட இயற்கையின் அற்புத செயலினால் வியப்படைகிறான். அதனால் அவன் எல்லா புகழையும் பிரபஞ்ச தோற்றத்திற்கே அளிக்கிறான். கற்றறிந்த கிருஷ்ண உணர்வுள்ள மனிதன் இப்பிரபஞ்ச தோற்றத்திற்கு பின்னால் கிருஷ்ணரின் அருள் இருக்கிறது என்பதை நன்கு அறிந்தவனாவான். இதனை பகவத்கீதையும் 9.10 உறுதி செய்கிறது. மயாத்யட்சேன பிரகிருதி சூயதேச சராச்சரம். அற்புதமான பிரபஞ்ச தோற்றத்தினையே பகவான் கிருஷ்ணர் இயக்க முடியும் என்றால் மிகப்பெரிய பன்றியாக அவதரித்து நீரினுள் இருந்த பூமியினை மீட்பது அவரை பொறுத்தவரை அதிசயமான செயல் அன்று. அதனால் ஒரு பக்தன் அதிசயமான பன்றியினை கண்டு ஆச்சரியமடைவது இல்லை. ஏனென்றால் திறமைமிக்க விஞ்ஞானியின் மூளைக்கும் எட்டாத சக்திகளினால் பகவான் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவர் என்பதை அவன் நன்கறிவான். சில பிரபாதாக்கு ஜெய். Hare Hare Krishna Krishna Mataji. Mataji. Srila Prabhupada. All glories to Srila Prabhupada. Srila Prabhupada ki jai. Sha Shraddhi Dan Yada Tamas Va Prabhu Rasham Kadaya Uva Ud Vibar Anam Na Vishamyo Ashau Tvayi Vishva Vishmaye Yo Mayedham Shashruje Adi Vishmayam. So Ka அதாவது நமக்கு தான் இது ஒரு ஆச்சரியமான விஷயமாக தெரியலாம். ஆனால் பக்தர்களுக்கோ பகவானுக்கோ இது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் கிடையாது. அனைத்துமே பகவானுடைய செயல் என்று உணரக்கூடியவர்கள் பக்தர்கள். அதனால அதை ஆச்சரியமாக பார்க்க மாட்டார்கள். அதே மாதிரி பகவான் இந்த அனைத்தையுமே சிருஷ்டிச்சவர் இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த சிறு அவதாரத்துல பெரிய ஒரு மகிமை எதுவும் இல்லை என்பதை பகவானுக்கும் நன்றாக அவர் அதை ஆச்சரியமாக கொள்ள மாட்டார். சோ இந்த இருவேறு கருத்துக்களை நாம் இங்க காண வேண்டும். ஒரு சாதாரண மனிதனுக்குத்தான் இது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருக்கும். இது ஒரு இயற்கை அப்படின்னு ஒரு அதாவது நம்ம இந்த நேச்சர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த பிரகிருதி ஒரு இயற்கை அவ்வளவுதான். ஆனா இந்த பிரகிருதியே பரமாத்மா என்பதை பக்தனால உணர முடியும். இதை படைத்த பகவானுக்கு இந்த அவதாரமே சிறு சிறு அவதாரங்கள் எடுப்பது பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அது அதிசயமான ஒரு விஷயமும் கிடையாது. சோ அவர் இங்கே வாராக அவதாரத்தை ஏற்று அவருடைய அந்த தந்தங்களுக்கு மத்தியில பூமியை நிலைநிறுத்திருப்பது ஒரு பெரிய விஷயமே கிடையாது பகவானை பொறுத்த வரைக்கும். சோ அதுதான் இந்த ஸ்லோகத்துல சாராம்சமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. வேறு யார் ஸ்ரத்தித முயற்சிக்க கூடும் அந்யதமக உம்மை தவிர வேறு எவரும் தவ உமது பிரபோ பகவானே ரஷாம் தண்ணீரினுள் இல்லையா கர்ப்போத நீரினில் விழுந்த அந்த அதாவது பூமியை கதாய கிடந்த பொழுது புவி அதாவது புவியின் விபர்பணம் மீட்டல் நா இல்லை விஸ்மய அதிசயம் அஷௌ இச்செயல் துவயி உமக்கு விஸ்வ பிரபஞ்சம் விஸ்மயே அதிசயங்களில் ஆனது யா அவர் மாயையா சக்தியினால் இதம் இந்த சஸ்ருஜே படைத்தல் விஸ்மயம் எல்லா அதிசயங்களையும் கடந்ததாகும். சோ முழுமுதற் கடவுளான உம்மை தவிர வேறு யார் நீரினுள் பூமியை இருந்து மீட்டிருக்க முடியும் இல்லையா? பகவானை தவிர வேறு யாராலுமே அத்தகைய பெரிய செயலை செய்ய முடியாது. இது ஒன்றும் உமக்கு அதிசயமானதல்ல. இதெல்லாமே பகவானுக்கு ஒரு பெரிய அதிசயமே கிடையாது. ஏன்னா அனைத்திற்குமே மூல காரணமாக இருக்கக்கூடிய அவருக்கு இந்த சிறு சிறு செயல்கள் எல்லாம் அவருக்கு பெரிய அதிசயமே கிடையாது. ஏனென்றால் பிரபஞ்ச படைப்பிலேயே நீர் மிகவும் வியக்கத்தகு செயல் புரிபவராவீர் இல்லையா? சோ படைத்தல் காத்தல் அழித்தல் இல்லையா? தோன்றுதல் மறைதல். சோ அதனால் நம்ம கண்ணுக்கு புலப்படாத நிலைக்கு செல்லுதல், மீண்டும் புலப்படக்கூடிய ஒரு நிலைக்கு வருதல், இப்படி காலத்திற்கேற்றவாறு இதையெல்லாம் படைத்து கொண்டிருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன். அவ்வளோ பெரிய வேலையே பகவான் செய்யும் பொழுது இந்த சிறு அவதாரத்துல பெரிய மகிமை ஒன்றும் கிடையாது அவருக்கு. ஆனால் நமக்கு பகவானுடைய அந்த அவதாரத்தை கண்டு நாமளும் அதாவது அதை உணர ஆரம்பிக்கின்றோம். பக்தர்களுக்கு நிலை இப்படி, இது பகவானுடைய செயல் என்று உணரக்கூடிய நிலை. அதே சாதாரண மனிதருக்கு இது ஒரு ஆச்சரியம் படக்கூடிய விஷயம் அப்படிங்கிற ஒரு நிலையை இந்த பதத்துல பொருளுரையில பிரபுபாதர் அவர்கள் அழகாக எடுத்துரைக்கிறார். உமது சக்தியினாலே நீர் அற்புதமான பிரபஞ்சத்தினை படைக்கின்றீர் இல்லையா? அவருடைய பொட்டன்சிஸ் இல்லையா? ஆற்றலினால் அனைத்தையுமே அவர் படைக்கின்றார்.
ஒரு விஞ்ஞானி மிகவும் கவர்ச்சிகரமான ஒன்றை கண்டு பிடித்தார் என்றால் ஒன்றுமறியாத மக்களும் சாதாரண மனிதர்களும் எந்த விதமான வேள்வியுமின்றி அதனை அதிசயமானது என்று ஏற்றுக்கொள்கின்றனர் இல்லையா? சாதாரண மனிதர் ரொம்பவுமே ஆச்சரியப்பட மாதிரி இருக்கும். ஆனால் அறிவாளி அவ்வாறு நினைக்க மாட்டார்கள், ஆச்சரியப்பட மாட்டார்கள். புத்தி இருப்பவன் இல்லையா? புத்தி யாருக்கு, அதாவது இன்டெலிஜென்ஸ் த ட்ரூ இன்டெலிஜென்ஸ், அதை பத்தி சொல்லணும். பகுத்தறிவு கிடையாது. அதாவது நம்ம பிலாசபிக்கல் தாட்ஸ் இல்லைன்னா நம்முடைய அதாவது பகுத்தறிவை உபயோகப்படுத்தி அலசி ஆராயக்கூடிய தன்மை கிடையாது. ஆன்மீகத்தன்மையில் இல்லையா, அந்த ஸ்பிரிச்சுவல் பாத்ல இருக்கிறவங்களுடைய அந்த இன்டெலிஜென்ஸை பத்தி தான் நம்ம இந்த இடத்துல சொல்றோம். அவன் அந்த விஞ்ஞானிக்கு அற்புதமான மூளையை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை பற்றி தான் அதாவது அவரை தான் பாராட்டுவார். இது சாதாரணமா சில பேர் பக்தியில இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய சில இல்லையா, பகவானுடைய அதாவது அவருடைய அனுகிரகம் பாருப்பா, அவங்களுக்கு நல்லது நடக்கிறது, அந்த பிள்ளையினுடைய திறமையை பார், பகவானுடைய அருளை அவன் பெற்றிருக்கின்றான். இப்படி நம்ம ஒரு ஏதும் ரொம்பவுமே டெப்தா அனலைஸ் பண்ணவில்லை என்றாலும் பக்தியின் தரப்புல இருக்கிறவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் இந்த மாதிரிதான் இருக்கும். ஏனென்றால் அனைத்து அதாவது ஆல் கிரெடிட் வில் பி கோயிங் டு த சுப்ரீம் இல்லையா? அனைத்து புகழுமே பகவானுக்குத்தான் சேரும் என்பதை உணர்ந்தவர்கள். அதனால் பாராட்டுவான். ஒரு சாதாரண மனிதன் கூட ஜட இயற்கையின் அற்புத செயலினால் வியப்படைகின்றான். சாதாரண மனிதன் இதை ஆச்சரியமாக தான் பார்ப்பான். ஆனால் அவன் எல்லா புகழையும் பிரபஞ்ச தோற்றத்திற்கே இயற்கைக்கு அளித்து விடுகின்றான். கற்றறிந்த கிருஷ்ண அறிவுள்ள உணர்வுள்ள மனிதன் இப்பிரபஞ்ச தோற்றத்திற்கான அதாவது அதனுடைய பேக் எண்ட் ஸ்டோரி என்ன அப்படிங்கறது உணர்ந்து இருப்பவர்கள் இல்லையா, பக்தியில் இருப்பவர்கள். மேலும் பகவத்கீதையில 9.10ல இது ரொம்ப அற்புதமாக விளக்கவும் பட்டிருக்கு இல்லையா. 9.10 என்ன சொல்றது அப்படிங்கிறதையும் ஒரு முறை நாம பார்க்கலாம். அதாவது மையா தேக்ஷேன பிரகிருதி சுதையே சராசரம், அதாவது அசைகின்ற அசையானது, ஹேதுனானே கௌந்தேயா ஜகத் விப்ராரி வர்த்ததே, அதாவது திஸ் மெட்டீரியல் நேச்சர், இந்த பௌதீக இயற்கை, which is one of my energies, இதுவும் என்னுடைய ஒரு ஆற்றல். அவருக்கு இருக்கக்கூடிய 3 ஆற்றல்களில் இது ஒரு ஆற்றல் இல்லையா. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததா சக்தி, இந்த 3மே பகவானிடத்திலிருந்து தான் அவதரிக்கிறதே. சோ அதுல ததா சக்தியில் இருப்பது இல்லையா, இஸ் ஒர்க்கிங் அண்டர் மை டைரக்ஷன், என்னுடைய மேற்பார்வையின் கீழ் இது இயங்குகின்றதுன்னு சொல்லிட்டார் பகவான். ப்ரொடியூசிங் ஆல், எல்லாவற்றையுமே இந்த இயற்கை படைக்கின்றது. அசைவன சராச்சரம் இல்லையா, அசைவன மற்றும் அசையாதவை அனைத்துமே அண்டர் இட்ஸ் ரூல், அதாவது இந்த அவருடைய அந்த ஆளுமையின் கீழ் திஸ் மேனிஃபெஸ்டேஷன் இல்லையா, இந்த பிரபஞ்சம் படைக்கப்படுகின்றது, அதாவது சில காலம் இருந்து அழிக்கவும் படுகின்றது, மீண்டும் மீண்டும் என்று அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா. சோ இது எல்லாமே அண்டர் இஸ் சூப்பர்விஷன், அவருடைய ஆளுமையின் கீழே தான் இயங்குகின்றது என்பதை நாம் இந்த பதத்திலிருந்து தெரிந்து கொள்கிறோம். அற்புதமான பிரபஞ்ச தோற்றத்தினை பகவான் கிருஷ்ணரே இயக்க முடியும் என்றால் மிக பெரிய இந்த பன்றியாக அவதரித்து நீரில் இருந்த பூமியை மீட்பது என்பது அவரை பொறுத்தவரை ஒரு சிறிய செயல் இது இல்லையா, அதிசயமான செயல் அன்று. அதனால் ஒரு பக்தன் அதிசயமான பன்றினை கண்டு ஆச்சரியப்படுவதில்லை இல்லை, இது வித்தியாசமான ரூபத்தில் பன்றி ரூபம் என்று வாரா ரூபம் என்றாலும், அதாவது பற்கள் பாத்தீங்கன்னா இந்த தந்தங்களை போன்ற பற்கள், ரொம்ப வித்தியாசமான ரூபம் இல்லையா, ஆச்சரியம் அடைவதும் கிடையாது. ஏனென்றால் திறமைமிக்க விஞ்ஞானியின் மூளைக்கும் எட்டாத சக்தியினால் பகவான் அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தக்கூடியவர் என்பது அவன் நன்கு அறிவான். பக்தனுக்கு இது நன்னா தெரியும். ரொம்ப அழகான வரி இல்லையா. அதாவது ஒரு ஆராய்ச்சி மூலியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த விஞ்ஞானியுடைய புத்தியை காட்டிலும் அதையும் கடந்த அற்புதமான செயல்களை எல்லாம் செய்ய வல்லவர் எல்லாம் வல்ல இறைவன் ஒருத்தர் தான் என்பதை பக்தனால மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். ஓகே, சோ நான் இன்றைக்கு இந்த பதத்தோட இங்கே நிறைவு செய்கின்றேன். மீண்டும் நாளை நாம கண்டினியூ பண்ணலாம். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரி ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ இன்னைக்கு சாயங்காலம் 5:30க்கு கிருஷ்ணா புக் ரீடிங் இருக்கு, எல்லாரும் கலந்துக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.